அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இப்போ ஒரு ரெண்டு நியூ டெக்னாலஜி நம்ம வெஹிக்கிள் வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சிருக்கேன். ஸோ இந்த ஐடியா பிடிச்சதுன்னா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறமா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ மோஸ்ட்டாக எங்கே ஷேர் பண்ணுன்னா இந்த வெஹிக்கிள்ஸ் தயாரிக்கிறாங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு புது டெக்னாலஜி நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா நம்ம மக்களுக்கு கொஞ்சம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். இப்போ என்ன ரெண்டு டெக்னாலஜின்னு பார்த்தோன்னா, நம்பர் ஒன்று, இந்த நம்பர் ஒன்று எப்படி இருக்கணும்னு பார்த்தோன்னா, அந்த வெஹிக்கிளில் போகும்போது, அது வெஹிக்கிள் ஸ்டார்ட் பண்ணும்போது ஹெல்மெட் போடலாம், அந்த வெஹிக்கிள் ஸ்டார்ட் ஆகக்கூடாது. ஹெல்மெட் போடலை அப்படின்னா அந்த வெஹிக்கிள் ஸ்டார்ட் ஆகக்கூடாது. அது ஹெல்மெட் எப்படி போட்டுருக்கணும்னா, அவங்க ஹெட்டுக்குள்ளே போடணும். அந்த ஹெட்டுக்குள்ளே போடும்போது அந்த உள்ள ஒரு சென்சார் இருக்கும். அந்த சென்சாரை போய் நம்ம ஹெட்டில் டச் ஆகும். அந்த ஹெட் டச் ஆச்சுன்னா அது ப்ளூடூத் மூலமா நம்ம டிஸ்பிளேக்கு போவோம். அந்த டிஸ்பிளேக்கு போனால் அந்த ப்ளூடூத் அங்கே வந்து ஆக்டிவேஷன் ஆகிடும். அப்போ இருந்தால் மட்டும்தான் அந்த வெஹிக்கிள் வந்து ஸ்டார்ட் ஆகணும். ஸோ அந்த மாதிரி ஒரு டெக்னாலஜியை நம்ம வெஹிக்கிளில் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணால் நம்மளோட ஆக்சிடென்ட் ஆனாலையும் ஹெட் இன்ஜுரி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜியை நம்ம வெஹிக்கிளில் கொண்டு வரலாம். இன்னொன்று வந்து என்ன பண்ணலாம்னா, இந்த வெயிட் சென்சார் போடலாம். வெயிட் சென்சார் எங்கே போடலாம்னா, நம்ம சீட்டில் கொஞ்சம் வந்து ரொம்ப ஃபேட்டாக இருப்பாங்க, ஒரு 150 ஒரு 300 kg அந்த ஒரு வெஹிக்கிள் போட்டோம்னா அதனுடைய கெப்பாசிட்டி வந்து ஒரு 200 தான் அவங்க மெஷர் பண்ணிக்கிறாங்க. அதாவது ஒரு 200 kg தான் அது இழுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டிசைன் பண்ணிடுறாங்க. அதனால் என்ன ஆகுதுன்னா, ஓவர் வெயிட் போகிறதுனால அவங்களுடைய இந்த பெல்ட் எல்லாம் வந்து கட் ஆகிறதுக்கு ரொம்ப சான்சஸ் ஜாஸ்தி இருக்குது. அப்புறமா சப்போஸ் டைரக்ட் டிரைவர் இருந்தால் கூட அந்த டைரக்ட் டிரைவில் என்ன பண்ணால் அந்த கியர் மோட்டர்ஸ்க்கு வந்து கியருக்கும் அப்போ அந்த மோட்டருக்கும் ரெண்டுமே ஓவர்லோட் ஆகுது. அதனால் அதனுடைய எஃபிஷியன்சி கம்மியாகுது. அந்த மோட்டர் எஃபிஷியன்சி கம்மியாகலாம் ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணோம், அது 3 வருஷத்தில் ஓடுற வெஹிக்கிள் வந்துட்டு ஒரே வருஷத்தில் அதுக்கு ஃபெயிலியர் ஆகக்கூடிய சான்சஸ் ஜாஸ்தி இருக்குது. ஸோ எப்போ நம்ம அந்த ஒரு சீட்டு கீழே ஒரு வெயிட் சென்சார் போடுறோமோ, அந்த சென்சார் எப்படி செட் பண்ணோம்னா, அது அந்த ஃப்ரண்ட்டில் சீட்லேருந்து பேக் சீட் வரைக்கும் டோட்டல் வெயிட்டை அதை கவுண்ட் பண்ணும். அதை கவுண்ட் பண்ணி அந்த கண்ட்ரோல் சிஸ்டத்துக்கு அனுப்புனா, ஸோ ஓவர் வெயிட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகக்கூடாது. அப்படியே ஸ்டார்ட் ஆனாலையும் ஸ்டார்ட் ஆகிட்டு கொஞ்ச நேரம் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுறோம். கொஞ்ச நேரம் பொறுத்து யாராவது ஒருத்தர் நம்ம பிக்கப் பண்ணுறோம். அப்போ அந்த ஓவர் வெயிட் உக்காந்த உடனே அது என்ன, லைக் லிஃப்ட் மாதிரி ஓவர்லோடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெண்ட் வந்து ஆஃப் ஆகிடணும். அவன் இறங்கினா மட்டும்தான் அந்த வெஹிக்கிள் வந்து மூவ் ஆகணும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு டெக்னாலஜியை நம்ம வெஹிக்கிளில் கொண்டு வந்தால் எவ்வளோ அருமையாக இருக்கும் பாருங்கள். ஸோ இந்த ரெண்டு டெக்னாலஜி ஏன் கொண்டு வர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னால் பாருங்கள், இப்போ அந்த ரெண்டு டெக்னாலஜி கொண்டு வந்துட்டா ஹெல்மெட்டு போட்டுன்னு போகிறான், இன்னொருத்தவங்க வந்து அந்த வெஹிக்கிள் வந்துட்டு கரெக்டான லோடில் ட்ராவல் ஆகுது. அப்போ அந்த வெஹிக்கிளுடைய எஃபிஷியன்சி ஜாஸ்தி ஆகுது. அந்த வெஹிக்கிளுடைய ரன் டியூரேஷன், அதாவது ரொம்ப நாளைக்கு அது நீடிச்சு உழைக்குது. இந்த மாதிரி ஆகுது. அப்போது இந்த ஹெல்மெட்டு போட்டுன்னு போகிறதுனால யாருக்கு பயனு? அவங்களுக்கு தான் பயனு. அப்புறம் டிராஃபிக்கு யாரெல்லாம் டிராஃபிக்கில் இருக்காங்க, அவங்க டிராஃபிக்கில் ட்ராவல் பண்ணும்போது ஹெல்மெட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டிக்கு ஃபைன் விழாது. ஸோ இந்த மாதிரி ஒரு ரெண்டு டெக்னாலஜியை நம்ம அடிதடியாக அல்லது சீக்கிரமாக முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக இந்த ஒரு ரெண்டு டெக்னாலஜியை நம்ம வெஹிக்கிளில், அதாவது 2 வீலர் வெஹிக்கிளில் கொண்டு வந்தால் ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ நான் சொன்ன இந்த ரெண்டு டெக்னாலஜி வெஹிக்கிளில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து இதுக்கு ஒரு கமெண்ட் போடுங்க. அப்புறம் இது கொஞ்சம் ரொம்ப உங்களுக்கு நல்ல டெக்னாலஜிப்பா அப்படின்னு தோணுச்சுன்னா தயவு செய்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வணக்கம்.